தன் விழிகளில் மக்களுக்கான கனவை சுமந்த தலைவர், தன் வாழ்வை மக்களுக்காகவே உவந்தளித்த தலைவர், தலைமை பண்புகளிலிருந்து உருவான தலைவர், களங்களை தன் கால்களால் நிரப்பிய தலைவர், நிலம் சிவந்தாலும் கொள்கை நெறி பிறழா தலைவர், தலைவர் திருமாவளவர் போற்றுதலுக்குரியவர். அவருக்காக இத்திருமா பதிகம். இலக்கியங்களில், இதிகாசங்களில், புராணங்களில் தேவாரம், திருவாசகம், திருமந்திரம் போன்றவைகள் இறைவனை பாடுகின்றன. ஆனால் நாங்கள் பாடப்போகும் பதிகம் ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தன் வாழ்க்கையை குடையாக கொடுத்த எழுச்சி தமிழரை பற்றிய திருமா பதிகமாகும். இதை எழுதிய கவிஞர் வெண்ணிலவன், பாடிய செல்லாங்குப்பம் சுப்பிரமணியன், தொடக்க உரை வழங்கிய செல்வ புஷ்பலதா ஆகிய அனைவருக்கும் விடுதலை கலை இலக்கிய பேரவின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் கவி கொள்ளாமிடுக்கேற்றும் நடையும் அடடா புவியெல்லாம் அறமியற்றும் படையும் நெஞ்சம் புடைத்தெழ வைக்கின்ற உரையும் களத்தில் விடுதலை யார்கின்ற பறையும் அறிவு தலைமுறை வார்க்கின்ற நெறியும் திருமாணி புத்தனை போலெழுந்து புடை சூழ நின்றா இனி வரும் பொழுதுகள் எமக்காக விடியும் கொடும் பொல்லர் மதிர்கோட்டம் உடையும் நிலம் கொள்ளா பொழிலாடும் அழகும் நீல வான் கொள்ளா திறம்பாட புகழும் உயர் மலை கொள்ளா மாக்கருணை உளமும் தூய மனம் கொள்ளா பெருங்காதல் முகமும் தாய்மடி கொள்ளா தேனூரும் மொழியும் பகை மேல் மறுகணத்தில் தீயெறியும் விழியும் திருமாணி சூரியனை போலெழுந்து சுடரேந்தி வந்த இனியம் சோகங்கள் ஒவ்வொன்றாயகளும் இப்பூமியும் சுண்டு விரல் அசைவில் தான் சுழலும் உரை கொள்ளா தியாகத்தின் பொருளும் உந்தன் ஓய்வுறக்கம் கொள்ளாத உடலும் தமிழ் மறை கொள்ளா மாண்புடை திரளும் நீ
மாமழையாய் பொழிகின்ற அருளும் அடா தடையெல்லாம் தூள் தூளாய் பறக்க நீ தட்டி எழுப்பிவிட்ட புயலும் திருமாணி செருக்களம் கொண்டெழுந்து சேனையோடு வந்த இனி மானுட புரட்சி தீக்கணலும் இழி மனு தர்ம தலைகளிங்கு புரளும் கதை கொள்ளாமாவீர சரீதம் நீயம் காலத்தை எழுத வந்த கணிதம் ஏழை வடித்திட்ட கண்ணீரின் வடிவம் நீ வள்ளுவன் அனுப்பி வைத்த கடிதம் இங்கே புதையுண்டு கிடப்பவனுக்காக வாழ்வை புறந்தந்து மகிழ்ந்தாடும் புனிதம் திருமாணி அம்பேத்கர் போலெழுந்து ஓர் அன்னையென வந்தாய் உன் பாதத்தில் விரிகிறது அகிலமும் விழி பார்வையில் புலர்கிறது மனிதம் பேரறிவே உடமையென கண்டா உயிர் பிறப்பெதுவும் பொதுமையென கொண்டா இங்கு வேறவரும் துணியாத வாழ்வை நீ தாங்கியொரு தலைமையென நின்ற இம்மானுடத்தை கூறு போடும் சாதி மத சாத்திரத்தை மடமையினை தேடி திருமாணி ஆத்திரத்தோடெழுந்து சிங்கமேன எங்கும் அகம்பாவ கொடுமையினை கொன்ற உயர் அன்பினால் வையகத்தை வென்ற தேசத்தின் பெருமை என்னும் சொல்லே திருமாவளவனென்னும் பெயர்தா அழுது தேம்பியவன் உரிமையினை மீட்கும் முகத்திரை கிழித்து பாயும் உன் குரல்தா அடாதேகத்தை சுடராக்கி தந்த
எங்கள் திசையெல்லாம் நீ காட்டும் ஒளிதான். திருமாணி பேராண்மையினால் அடிமை என்னும் விலங்கொடிக்க வந்த இங்கு உமையாய் கிடந்தவன் இன்று ஓங்கி முழங்குவதும் நீ தந்த மொழிதான். இந்திரனார்வம் சமினி மீளும் எங்கள் இளவரசர் வந்திட்டார் போலும். முன்னை ஆண்டதொரு பேரரசை கட்டி புது அமைச்சரவை கூட்டுகிறாய் நாளும். இந்த அடிமை பேயரசுக்கெதிரா ஓர் அறப்போர் உடனிங்கு மீளும். திருமாணி தம்ம நெறி சக்கரத்தை சுழற்றுகிறாய் எங்கும். இனி சமத்துவ தேரெழுந்து ஓடும் இங்கு சனாதனம் சாக்குழியை தேடும். கண் கொண்டு பார்ப்போரும் இல்லை என்ன கதி என்று கேட்போரும் இல்லை. சகிதம் குற்றுயிராய் குலை எழும் பூக்குரலில் கண் சிவக்கும் வானம். பற்றற்று போனதொரு வாழ்வில் ஒரு பந்தய குதிரை என்றானோ. ஹடா பாடற்று பசியுற்று பலனற்ற போதும் இந்த பாரத மாதாவை காணோ. அவள் பெற்ற பாக்கிய வான்களையும் காணோ. மக்களையே நினைக்கின்ற நெஞ்சம் இம்மாநிலத்தை சுமக்கின்ற தோள்கள் அடா எக்கணத்தும் ஓடி வரும் கால்கள் வாரி ஏந்தியமை அணைக்கின்ற கைகள் யாதும் ஊரே எனும் தேசம் இங்கு யாவரும் உறவே எனும் பாசம். திருமாணி சத்தியத்தை தர்மத்தை சங்கதியை காக்க நித்திரை காணாத பிறப்பு
தமிழரின் நெஞ்சில் குமைகின்ற நெருப்பு, தமிழரின் நெஞ்சில் குமைகின்ற நெருப்பு, தமிழரின் நெஞ்சில்